Hello everyone, welcome to Kaki Vlogs. நான் உங்க கார்த்திக். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஒரு ஃபேன் பத்தி தாங்க. ஃபேன்னா ஒரு கன்வென்ஷனல் ஃபேன் கிடையாது, ஒரு BLDC ஃபேன் பத்தி. ரீசெண்ட் டேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 1 or 2 இயர்ஸ்ல இந்தியாவில் BLDC ஃபேன்ஸ் வந்து நிறைய மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. இந்த BLDC ஃபேன்ஸ்னா என்ன, நார்மல் ட்ரெடிஷ்னல் ஃபேனுக்கும் இதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, எதுக்காக இப்போ நம்ம BLDC ஃபேன் வாங்கணும், அதனால என்னென்ன பெனிஃபிட் நமக்கு இருக்கு அப்படின்றத பத்திலாம் பார்ப்போம். கூடவே நான் இப்போ ரீசெண்டாக ஒரு BLDC ஃபேன் வாங்கினேன். இந்த BLDC ஃபேன் வந்து எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ அந்த ஃபேன் பற்றின அன்பாக்சிங், அந்த பர்டிகுலர் மாடலோட ரிவ்யூ, இதை பற்றி எல்லாமே நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு வர முக்கால்வாசி, அதாவது 80% ஆஃப் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி என்ன காக்கி விளாக்ஸ் அஃபிஷியல் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடிலையும் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த Atomberg Studio BLDC ஃபேன் பற்றி தான். நம்ம இந்த பர்டிகுலர் மாடலை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி பேசிக் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஒரு கன்வென்ஷனல் ஃபேன் அண்ட் BLDC ஃபேன் பற்றி பார்ப்போம். அதாவது BLDC ஃபேன் அப்படின்றது வந்து அதோட நேம்லேயே இருக்க மாதிரி அது வந்து DC கரண்ட்டில் ஒர்க் ஆகுது. BLDC அப்படின்னா ப்ரஷ்லெஸ் டைரக்ட் கரண்ட் அப்படின்னு அர்த்தம். BLDC மோட்டாரில் ஒர்க் ஆகிறதுனால இது வந்து BLDC ஃபேன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கன்வென்ஷனல் ஃபேன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இண்டக்ஷன் மோட்டாரில் ஒர்க் ஆகுது, அது வந்து AC கரண்ட்டில் ஒர்க் ஆகுது, அதாவது ஆல்டர்னேட் கரண்ட்டில் ஒர்க் ஆகுது. இது வந்து டைரக்ட் கரண்ட்டில் ஒர்க் ஆகுது. அதாவது நீங்கள் வந்து இந்த ஃபேனுக்கு வந்து AC சப்ளை தான் கொடுப்பீங்க, இதுக்குள்ளே வந்து ஒரு சர்க்கியூட் இருக்கும். அந்த சர்க்கியூட் வந்து இது வந்து DC கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மோட்டர் ஒர்க் ஆகும். அதனால தான் இந்த BLDC ஃபேன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த BLDC ஃபேன் வந்து எதனால் நம்ம யூஸ் பண்ணுறோம், இதோட அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த BLDC ஃபேனோட கரண்ட் கன்சப்ஷன், அதாவது பவர் கன்சப்ஷன் வந்து ரொம்ப கம்மி. அதாவது ஒரு ட்ரெடிஷ்னல் இண்டக்ஷன் மோட்டார் ஃபேன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து ஹை ஸ்பீடில் வந்து கிட்டத்தட்ட 80 வாட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கும். ஆனால் இந்த ஃபேனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அப்ராக்சிமேட்டாக 35 வாட்ஸ் வரைக்கும் தான் எடுக்கும், ஹையஸ்ட் பாசிபிள் ஸ்பீடில். கன்வென்ஷனல் ஃபேனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு இன்வெர்ட்டர்லையோ இல்லை வந்து லோ பவர், அதாவது லோ வோல்டேஜ் இருக்கிற டைமில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதாவது லோ வோல்டேஜ் டைமில் வந்து உங்களோட ஃபேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ ஆகிடும். இந்த ஃபேனில் வந்து அப்படி நடக்காது, ஏன்னா இதோட கன்சப்ஷன் ரொம்ப கம்மி அப்படின்றதுனால வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தாலும் இது ஓரளவுக்கு அதே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அது ரொம்ப முக்கியமான அட்வான்டேஜ். அதே மாதிரி இன்வெர்ட்டரில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கன்வென்ஷனல் ஃபேனை விட இது வந்து டபுள் த டைம் வந்து அதிகமான ஹவர்ஸ் ஓடும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் வந்து கரண்ட் போன டைமில் வந்து உங்களோட நார்மல் ஃபேன் வந்து ஒரு 4 ஹவர் ஓடுது அப்படின்னா இது வந்து 8 ஹவர் வரைக்கும் ஓடும். ஏன்னா அகெயின் அதே ரீசன் தான், பவர் கன்சப்ஷன் ரொம்பவே கம்மி. இந்த BLDC ஃபேனை பொறுத்த வரைக்கும் இதோட ஃப்ரிக்ஷன், அதாவது தேய்மானன்றது ரொம்பவே கம்மி. அதனால் இதோட லைஃப் வந்து கம்பேர்ட் டு நார்மல் ஃபேன் வந்து ரொம்ப நாள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு BLDC ஃபேன். அதனால் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு நான் ஃபியூச்சர் வீடியோஸில் போடுறேன். அதே மாதிரி இதோட ஃப்ரிக்ஷன் கம்மியாக இருக்கிறதுனால சைலண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்றாங்க, அதாவது சைலண்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றாங்க. நார்மல் ஃபேன் கம்பேர் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக உங்களுக்கு வந்து நாய்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் வந்து அந்த நாய்ஸ் இருக்காது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெர்ட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஃபேனில், நார்மல் ஃபேனில் வந்து சவுண்ட் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஃபேனில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. இந்த பர்டிகுலர் கம்பெனி Atomberg பொறுத்த வரைக்கும் இந்த Atomberg BLDC ஃபேன் வந்து ஒரு IIT அலுமினியால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. இந்த ஃபேனை டிசைன் பண்ணதுக்காக இவங்க நிறைய அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலர் கம்பெனியில் நிறைய மாடல்ஸ் ஆஃப் ஃபேன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பேசிக் வேரியண்ட்லேருந்து ஒரு ஹையண்ட் வேரியண்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டிபெண்டிங் அப்பான் த ஃபீச்சர்ஸ் அண்ட் லுக் வந்து இதோட காஸ்ட் வந்து அவங்க டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதோட பேசிக் வேரியண்ட்டான எஃபிஷியோ பார்த்தீங்கன்னா 2850க்கு அமேசானில் கிடைக்குது. இதோட டாப் அண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ரெனேசா ப்ளஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபேனாக வருது. அதாவது அது வந்து உங்களோட வைஃபையோட கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்க முடியும். உங்கள் வீட்டில் வந்து ஹோம் ஆட்டோமேஷன் டிவைசஸ் இல்லை வந்து கூகுள் ஹோம் இல்லை அலெக்ஸா இருந்ததுன்னா அதை வச்சு கூட நீங்கள் அந்த ஃபேனை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதோட காஸ்ட் வந்து அமேசானில் பார்த்தீங்கன்னா 5500க்கு இருக்குது. நான் வாங்கியிருக்க இந்த பர்டிகுலர் மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டூடியோ அப்படின்ற மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 3400க்கு நான் அமேசானில் வாங்கினேன்.
ஒரு பேசிக் வேரியண்ட் அதாவது எஃபிஷியோவை கம்பேர் பண்ணும்போது இதோட ஃபினிஷ் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. வெரைட்டி ஆஃப் கலர்ஸில் வருது. ஸோ நான் அதனால் இந்த ஃபேனை சூஸ் பண்ணேன். இப்போ வாங்க இந்த ஃபேனை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பில்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறம் இதோட ஸ்பெசிஃபிகேஷன், அதுக்கப்புறம் இது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பற்றி எல்லாம் பார்ப்போம். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. Atomberg அப்படின்னு லோகோ கொடுத்துருக்காங்க. கம்ஸ் வித் ரிமோட், சூப்பர் எஃபிஷியன்ட் BLDC மோட்டர், சேவ்ஸ் அப் டு 1500 per year, டஸ்ட் ரெசிஸ்டன்ட் கோட், பவர்ஃபுல் பூஸ்ட் மோட், இது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாக்ஸ்லேயே. சைடில் திருப்பினீங்கன்னா அந்த மேனுஃபேக்சரிங் டீட்டெயில் இருக்குது. மேட் இன் இந்தியா, மேட் இன் நவம்பர் 2020, மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 4490. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா சீலிங் ஃபேன் ஸ்டுடியோ அப்படின்னு இருக்கு. இது வந்து அதோட பிளேடு தனி பேக்கேஜாக வருது. பிளேடோட பாக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த ராட் இருக்கு, டவுன் ராட், கூடவே வந்து உங்களுக்கு அந்த கப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ஸ்டர்டியாக இருக்குது. ரிமோட்டும் வந்துடுது, ரிமோட் கூட பேட்டரி கூட வந்துடுது. அதுக்கப்புறம் இதோட கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. கிளாம்பும் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. இப்படி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் யுவர் பர்ச்சேஸ் அப்படின்னு. இதை ஓப்பன் பண்ணோன்னா இல்லை வாரண்டி கார்டு வருது. 2 years + 1 year எக்ஸ்டெண்டட் வாரண்டி ஆன் ரெஜிஸ்ட்ரேஷன். அதாவது நீங்கள் இந்த ஃபேனை வாங்கினோன்னா உங்கள் வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஒரு எக்ஸ்டெண்டட் வாரண்டி 1 year வருது. இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வருது. இப்போ நம்ம அந்த ஃபேனோட ரோட்டாரை வெளில எடுப்போம். ஸோ அது அடிஷ்னலாக ஏதோ ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க சீரியல் நம்பரோட. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேன் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. இந்த பிளேடை நம்ம வெளில எடுத்து பார்ப்போம். இந்த பிளேடில் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, சூப்பராகவே இருக்குது. இதுதான் இதோட வந்த செட்டு. இந்த Atomberg ஸ்டுடியோ அப்படின்ற மாடலை எஃபிஷியோ அப்படின்ற பேசிக் மாடலோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக எந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் டிஃப்ரென்ஸும் கிடையாது. இதோட லுக் அண்ட் ஃபீலில் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது இந்த ஸ்டுடியோன்ற மாடலில் பார்த்தீங்கன்னா கிளாசி பெயிண்ட் வருது, டஸ்ட் ரிப்பல்லன்ட் பெயிண்ட்டும் வருது. பேசிக் வேரியண்ட்டில் வந்து கிளாசி ஃபினிஷ் வரல, ஒரு மேட் ஃபினிஷ் தான் வருது. இந்த மாடல் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. மல்டிபிள் கலர்ஸில் வர்றதுனால உங்களோட இன்டீரியர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த ஃபேனை வாங்கி சூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இதோட பெயிண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு வெல் நோன் ட்ரெடிஷ்னல் ஃபேன் கம்பேர் பண்ணுறீங்கன்னா, அதாவது ஒரு நல்ல பிராண்டட் ட்ரெடிஷ்னல் ஃபேன் வாங்கும்போது அதில் என்ன குவாலிட்டி ஆஃப் பெயிண்ட், அதில் என்ன குவாலிட்டி ஆஃப் ஃபினிஷ் இருக்குமோ அந்த ஃபினிஷ் வந்து இந்த ஃபேனில் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஃபேனை பொறுத்த வரைக்கும் பில்ட் குவாலிட்டிலையோ டிசைன்லையோ எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இல்லை. நீங்கள் தாராளமாக இதை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த Atomberg BLDC ஃபேனை பொறுத்த வரைக்கும் இதோட மேக்ஸிமம் பவர் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா 35 watts. அதாவது இதில் வந்து 5 ஸ்பீட்ஸ் வந்து ட்ரெடிஷ்னல் ஃபேன்ஸில் இருக்க மாதிரி வருது. அதை வந்து நீங்கள் ரிமோட்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பூஸ்ட் மோட் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதையும் ரிமோட் பட்டன்லேயே இருக்குது. நீங்கள் இந்த பூஸ்ட் மோட் வச்சிங்கன்னா அதாவது 5 + 1 1 2 3 4 5 ஸ்பீட் +1 அதாவது பூஸ்ட் மோட். ஸோ டோட்டலாக 6 ஸ்பீட்ஸ் வருது. அந்த 6th ஸ்பீட் நீங்கள் வைக்கும்போது கூட 35 watts தான் வருது. 5th ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா 28 watts வரைக்கும் கன்சியூம் பண்ணுது. இந்தியாவிலேயே இருக்கிற BLDC ஃபேன் மாடல்ஸில் இந்த Atomberg தான் ரொம்ப ஹைலி பவர் எஃபிஷியன்ட் ஃபேன் அப்படின்றாங்க. அதாவது இதுதான் ரொம்ப கம்மியாக பவர் கன்சியூம் பண்ணும் அப்படின்றாங்க கம்பேர்ட் டு அதர் BLDC ஃபேன்ஸ். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிமோட்டில் தான் வந்து இதோட ஸ்பீடை சேஞ்ச் பண்ணணும். அதாவது ரிமோட்டில் வந்து 1 2 3 4 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் ட்ரெடிஷ்னல் ஃபேனில் இருக்க மாதிரி ரெகுலேட்டரை வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவங்களோட மேனுவல்லையே எக்ஸிஸ்டிங் ரெகுலேட்டரை வந்து பைபாஸ் பண்ணிவிடுங்க, அது யூஸ் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா அப்போ தான் அது வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ரெகுலேட்டர் இல்லை, உங்ககிட்ட ரிமோட்டும் இல்லை அப்படின்னா உங்களோட பவர் ஸ்விட்ச் இருக்கு இல்லையா, உங்களோட நார்மல் ஸ்விட்ச் போர்டில் இருக்க ஃபேன் ஸ்விட்ச், அதை நீங்கள் டாகல் பண்ணி போட்டிங்க அப்படின்னா, அதாவது ஒரு தடவை 2 தடவை ஆன் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இதோட ஸ்பீடு வந்து அப்படியே வேரி ஆகிட்டே இருக்கும், அதாவது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஃபேன் வந்து ரிமோட்டில் யூஸ் பண்ணும்போது இது உள்ள வந்து ஒரு சர்க்யூட் இருக்குது. அந்த எலக்ட்ரானிக் சர்க்யூட் வச்சு தான் இந்த ரிமோட் ஒர்க் ஆகுது. சப்போஸ் நீங்கள் வந்து இதை 5th ஸ்பீடில் வச்சுட்டு ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், திரும்பவும் நம்ம போடும்போது 5th ஸ்பீட்லேருந்து வருமா இல்லை வந்து 1st ஸ்பீட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுமான்னு. கண்டிப்பாக வந்து நீங்கள் வைக்கிற எந்த ஸ்பீடில் வைக்கிறீங்களோ அதில் வச்சு ஆஃப் பண்ணுற ஸ்பீடில் தான் திரும்பவும் ஆன் ஆகுது. இந்த BLDC ஃபேனோட ஆப்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேனை நீங்கள் ஸ்விட்ச் ஆன் பண்ண உடனே
ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆகுது. அதோட ஸ்பீட் அட்டைன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது நம்மளோட நார்மல் ஃபேனை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா நம்மளோட நார்மல் ஃபேன்லாம் நீங்கள் 50 ஸ்பீடில் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்விட்ச் ஆன் பண்ணோடனே செம்ம ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த 50 ஸ்பீட் அட்டைன் ஆகிடும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ரொம்ப ஸ்லோ கிடையாது, கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபேன் வந்து ஆர்பிஎம், அதாவது ரொட்டேஷன் பர் மினிட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் தெரியுது பார்க்கறதுக்கு கம்பேர்ட் டு நார்மல் ஃபேன். ஆனால் இதோட த்ரோ வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது காற்று நல்லாவே வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதோட டிசைன் ஆஃப் பிளேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எட்ஜஸ் வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணியிருக்காங்க கம்பேர்ட் டு நார்மல் ஃபேன். ஸோ த்ரோ வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோட 6th ஸ்பீட், அதாவது பூஸ்ட் ஸ்பீடில் நான் வைக்கிறதும் நம்ம நார்மல் ஃபேனோட 5th ஸ்பீடில் வைக்கிறதும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஆனால் த்ரோ வந்து ரொம்பவே நல்லா இருக்கிறதுனால நமக்கு வந்து 5th ஸ்பீடாக ஆப்டிமமாக இருக்கும். நான் வச்சிருக்க இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 1200 mm. இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 130 to 140 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற ரூம் வரைக்கும் தாராளமாக சப்போர்ட் பண்ணும். நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இதுலேயே அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா 1400 mm மாடலும் வருது. உங்களோட ரூம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஃபேன் கூட, அதாவது அந்த மாடல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஃபேனோட வர ரிமோட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏசி ரிமோட் மாதிரி ரொம்பவே ஃபீச்சரிஸ்டிக்காக இருக்குது. இந்த ஃபேனை வந்து நீங்கள் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதும் இதிலே பண்ணிக்கலாம். ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுறதும் வந்து இதிலே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பூஸ்ட் மோடுன்னு சொன்னதே அதுவும் இதிலே இருக்குது. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா டைமர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 1, 2, 3, 6 அப்படின்னு டைமர்ஸ் இருக்குது. நீங்கள் எவ்வளோ ஹவர் கழித்து இந்த ஃபேன் ஆஃப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அது ஆஃப் ஆகிடும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இதில் ஸ்லீப் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இந்த ஸ்லீப் மோட் அப்படின்றது என்னென்னா, சப்போஸ் நீங்கள் வந்து நைட்டு தூங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேனை ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஸ்லீப் மோடை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கி நைட் வந்து 3 hours ஒன்ஸ் வந்து இதோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிக்கிட்டே வருது. மார்னிங் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன் வந்து டோட்டலாக ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் ஸ்டாப் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. இது ஒரு நல்ல ஆப்ஷன். ஓவராலாக இந்த ஆட்டம்பர்க் BLDC ஃபேன் வாங்கலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபேனை கம்பேர் பண்ணும்போது இதோட காஸ்ட் 1500 to 2000 அதிகமாக இருந்தாலும் இதோட பவர் கன்சப்ஷன் வந்து ரொம்பவே கம்மி, less than 50% தான். ஸோ நீங்கள் வந்து லாங் டேர்மில் இதை யூஸ் பண்ணும்போது பவர் கன்சப்ஷன் வந்து நிறைய சேவிங்ஸ் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வித்தின் 1 year or 1.5 years வந்து இதோட இனிஷியல் காஸ்ட்டை வந்து ரிட்டர்ன் எடுத்துட முடியும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இது வந்து சைலண்ட் ஆப்ரேஷன் ஃபேன். இன்வெர்ட்டரில் வந்து சுத்தமாக சவுண்டே வராது. ப்ளஸ் இன்வெர்ட்டரில் வந்து லாங் ஹவர்ஸ் ரன் ஆகும் உங்களோட ட்ரெடிஷ்னல் ஃபேனை கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி இதோட ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா ரிமோட்டோட வந்துடுது. இந்த மாதிரி அடிஷ்னலாக நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஃபேனை ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கைஸ், இந்த வீடியோ நம்ம மற்ற வீடியோஸ் மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் ஃபேன் வாங்குற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் BLDC ஃபேன் வாங்குற மாதிரி இருக்கீங்கன்னா இந்த வீடியோ ரிவ்யூ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மள காக்கி vlogs official அப்படின்ற இன்ஸ்டாகிராம் ஐடிலையும் ஃபாலோ பண்ணுங்கள். IGTVலையும் நம்மளோட வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் அங்கேயும் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஃபேனோட queries ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். Thanks for watching Kaki Vlogs guys. Have a great day. Bye bye.